ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஒரு ரெசிபி வீடியோவும் பார்க்க போகிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சளி இருமல்ன்ற பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். நான் இந்த பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதோட 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 to 5 லவங்கம், இதோட 10 to 12 மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட இனிப்பு தன்மைக்காக நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோம். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா பனை வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லா கஷாயம் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிக்க மாட்டாங்க, இது குடிக்க மாட்டேன்ட்டு. அந்த ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ போட்டு கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். இது அப்படியே கொதிக்க விட வேண்டியதாக இப்போது. இதில் நம்ம பட்டை, லவங்கம் அப்புறம் மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். 3மே பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ட்ரை காஃப் அப்புறம் அதாவது வறட்டு இருமல், சளி இருமல் 2த்துக்குமே இது நல்லா கேட்கும். இதில் நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா பூஸ்ட் பண்ணி தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால் இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. அதாவது 1 டம்ளர் தண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது 3/4 டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். சூப்பரான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஈஸியான பொருளை வச்சு சட்டுன்னு நம்ம பண்ணிட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ட்ரை காஃப் இருக்கிறவங்களுக்கு, அதாவது வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா த்ரோட்டில் ஒரு இரிட்டேட்டிங் சென்சேஷன் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது நல்லா த்ரோட்டை நல்லா சூதிங் பண்ணி தரும். அது மட்டும் இல்லை, சளியவும் இது விரட்டும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற கஷாயம் மாதிரி இது கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட் வேர்ஸ்ட்டாக இருக்காது. அதனால குழந்தைங்களும் ஈஸியாக குடிச்சிருவாங்க. இதில் ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 நாளாவது கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.